முன்னோர்கள் இயற்கையோடு இணைந்து இருந்தாங்க. நாம் செயற்கைக்கு மாறிக்கொண்டு இருக்கிறோம். இனி பின்வரும் தலைமுறை என்னவாகும் ஐயா? நீங்கள் மாறுங்கன்னு சொல்கிறேங்க. நீங்களே இன்னும் மாறல. நீங்கள் ரிசைன்மெண்ட்டு வாங்க, நம்ம கூடல சேர்ந்துட்டிங்கன்னா யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க, யாரும் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நீங்கள் மற்றவங்கள மாற்றுறதை பற்றி யோசிக்கிறீங்க. நிறுத்திட்டு நீங்கள் முதல்ல ரிசைன் பண்ணிவிட்டு ஏகாந்தமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அப்புறம் பேசுங்கன்னு சொல்கிறேங்க. அப்போ உங்களால் முடியலன்னா மற்றவங்களையே மாற்றக்க ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க. நான் உங்கள் ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்குறேங்க. உங்கள் கேள்வி வந்து நான் வந்து சுயசார்பு வாழ்க்கைக்கு வரணும், ஐடியா கொடுங்கன்னா நான் கொடுப்பேன். மற்றவங்களாம் ஏங்க மாறலன்னு கேட்குறீங்க. நீங்களே மாறல இல்லையா? அதை பற்றி சிந்திங்கன்னு சொல்கிறேங்க. சரி, விஷயத்துக்கு வராங்க. இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு. முதல்ல முன்னோர்கள் வந்து இயற்கையாக இருந்தாங்க. இப்போ நம்ம இயற்கையாக இல்லைங்கிறீங்க இல்லையா? ரைட்டுங்க. இந்த இயற்கையை ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே நீங்கள் கெடுக்க முடியும். இதான் தத்துவம். இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா இன்னும் ரொம்ப கெட்டு போகுங்க. ரொம்ப கெட்டு போய் எல்லாரும் இயற்கை அப்புறம் அந்த வழிமுறைக்கு வந்து மறுபடியும் நம்ம முழு இயற்கையாக மாறுவோம். ஒரு சைக்கிள்னு சொல்லிட்டேங்க. அப்போ இயற்கையிலிருந்து செயற்கைக்கு வந்த அடுத்த நிமிஷம் இதுக்கப்புறம் இந்த உலகத்தில் செயற்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, எக்ஸ்ட்ரீம் எண்டுன்னு சொல்கிற அந்த காலகட்டத்திலேருந்து எல்லாரும் இயற்கையை பற்றி பேசிட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு வந்துடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அமாவாசை வந்தால் பௌர்ணமி வரும். நாம் இருக்கிற இந்த காலகட்டம் இயற்கையிலிருந்து செயற்கைக்கு ஒரு 70% தான் போயிருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் 30 இருக்குது. 100% செயற்கைக்கு போனதுக்கப்புறம் தான் அங்கிருந்து திரும்ப வந்து மறுபடியும் 100% இயற்கைக்கு வர முடியுங்க. இப்போ அமாவாசை வந்தோடனே பௌர்ணமி முழுசாக அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அமாவாசை வரும். பாதியில் திரும்பி வர முடியாது. இதே தத்துவம் தான் இந்த உலகம். எனவே நீங்கள் நினைச்சாலும் நினைக்காட்டியும் மாற்றாட்டியும் இந்த உலகம் முழு செயற்கையாக மாறி மீண்டும் முழு இயற்கையாக மாறும் என்பதுதான் உலக நியதி. இந்த நவீன உலகத்தில் நானும் நவீனமாய் இருப்பதா இல்லை இயற்கையை நோக்கி போவதா? உங்களுக்கு புரிதல் அதிகமாக இருந்தால் அந்த கேட்கும் நபர்களை சட்டை செய்ய மாட்டீர்கள். நான் இருக்கிறது 6000 ரூபாய் வாடகை வீடு. வீட்டுக்கு வந்தோன்னே இது சொந்த வீடா அப்படிம்பாங்க. இல்லை அப்படிம்பேன். நீங்கள் வீடு வாங்கலையா அப்படிம்பாங்க. வாங்கலை அப்படிம்பேன். அதுக்கு என்னன்னு கேட்பேன். புரிஞ்சுக்குங்க, நான் வந்து வாழ்கிறது நான் புரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன். நீங்கள் ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. நாம் எவ்வளவு தெளிவாக இருக்கிறோமோ, எவ்வளவு அறிவோடு இருக்கிறோமோ, நம்மை விட அறிவு குறைந்தவர்கள் பேசும் கமெண்ட்ஸ் உள்ளே போகாதுங்க. போச்சுனாவே நம்ம இன்னும் தெளிவாக இல்லைன்னு அர்த்தம். யாராவது ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு நம்மளை கொலை போட்டுருவாங்க அப்படின்னா அவங்க பிரச்சனை இல்லை, நாம் இன்னும் தெளிவாக இல்லை என்ற அர்த்தம். அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்களேன், யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கடவுளுக்கு உருவம் இல்லை என்று சொல்கிறார்கள், அதை பற்றிய விளக்கம் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளுங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சித்தர்கள் ஞானிகள் வந்து நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கேவீங்க. இது புரிஞ்சால் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புரிந்த நபர்கள், புரிஞ்சுங்களா, நல்லா புரிஞ்சவங்க மக்களுக்கு பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும் வரை அது மதமாக மாற்றப்படவில்லை. அவர்கள் இறந்த பிறகு சுற்றி உள்ளவர்கள் அதை ஒரு மார்க்கமாக மதமாக மாற்றிவிட்டார்கள். அந்த காலகட்டங்களில் கம்யூனிகேஷன் ரொம்ப கம்மி. அதனால் இதெல்லாம் மதங்களாக மார்க்கமாக மாறிவிட்டது. இப்பொழுது கம்யூனிகேஷன் அதிகமாக இருக்கிறனால அதே அளவுக்கு ஞானம் உள்ள நிறைய பேர் தெருக்கு இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் அவர்களை மதமாக மார்க்கமாக மாற்றவில்லை. எனவே இப்பொழுது இல்லாத போல் உங்களுக்கு தோன்றுகிறது. புரிஞ்சுச்சுங்களா? இன்னும் எக்ஸ்ட்ரா பேசணுங்களா? அதாவதுங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப கம்மி. யாராவது ஒருத்தர் ஞானியாக வாழ்ந்தார்னா 4 பேருக்கு நல்லது சொல்லிட்டு செத்துருவார். அவரோட காலகட்டம் முடிச்சோன்னே ஒரு ஞானி இருக்கும் வரை அவரை வைத்து மதமோ மார்க்கமோ ஆரம்பிப்பதில்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர் இறந்த பிறகு சுற்றி உள்ளவர்கள் சேர்ந்து அது ஒரு மதமாக மார்க்கமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்படி நிறைய போயிருக்கிறாங்க. இப்போ கூட இருக்கிற ஒருத்தரை வச்சு ஒரு மதம் ஆரம்பிக்கலாம், மார்க்கம் ஆரம்பிக்கலாம், இன்றைக்கி கூட ஆரம்பிக்கலாம். ஒருவேளை இப்போ நான் இருக்கிறேன்னா, நான் இறந்ததுக்கப்புறமா கூட இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன ஒரு ஞானியாக வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஆரம்பித்தா ஒரு 200 வருஷத்துக்கு அப்புறம் இது ஒரு மார்க்கமாக மதமாக உலகம் ஃபுல்லாக உட்காந்து கும்பிட்டுருப்பாங்க. புரிந்து கொள்ளுங்களேன், என்ன சொல்கிறேன், புரிஞ்சுங்களா?
சில ஞானிகளை வைத்து மதமோ மார்க்கமோ ஆரம்பிக்கவில்லை என்பதற்காக இப்பொழுது இல்லை என்று அர்த்தம் இல்லை என்று நான் சொல்கிறேன். இப்போ ரொம்ப கம்யூனிகேஷன் அதிகமாயிருச்சுங்க, புரிதல் ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால தான் இப்போ இந்த மாதிரி மார்க்கமோ மதமோ புதுசாக உருவாக்க முடியல. அப்போ ரொம்ப நாலேஜ் வந்து ரொம்ப என்ன சொன்னாலும் நம்பி இருந்தாங்க. அதனால் வந்து நிறைய மார்க்கங்கள் மதங்கள் பல காலம் உருவாயிருச்சு. மீண்டும் சொல்கிறேன், இன்று ஒரு மதமோ மார்க்கமோ நான் உருவாக்கிவிட்டு சென்று விட்டால் அது 500 வருஷத்துக்கு பிறகு அதை பற்றி பேசுவார்கள், 1000 வருஷத்துக்கு பேசுவார்கள். நான் உருவாக்கவில்லை எனவே பேசவில்லை. வேதாத்திரி மகரிஷி இருக்கிறாருன்னா அவர் ஒரு மதத்தை உருவாக்கிட்டு போயிருந்தாருன்னா இந்நேரம் டெவலப் ஆகிருக்கும். மகான்கள் வாழ்ந்த தடங்கள் இருக்கிறது. அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது என்னமோ சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா அதை வைத்து எக்ஸ்ட்ரா பெட்டெல்லாம் போட்டு அவங்கவுங்க ஒன்று ஆரம்பித்து போயிட்டுருக்குறாங்க. அவ்வளோதாங்க. சொல்கிறது புரிஞ்சுங்களா? ஒருத்தர் ஞானியாக இருந்திருப்பார், அவரை சாமியாக்கியிருப்பாங்க. இன்னொருத்தர் ஞானியாக இருந்திருப்பாங்க, அவரை வந்து மகா அப்படி அவங்க அந்த கும்பல் கூட இருக்கிறவங்க சேர்ந்து ஏதோ ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதுதான் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே புரிஞ்சுக்குங்க, எல்லாருமே ஏதோ நல்ல காரியத்தை சொன்னவங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் சித்தர்னு பேர் வச்சுக்கோங்க, மகான் பேர் வச்சுக்கோங்க, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர். இப்போ மகானுக்கெல்லாம் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அப்போ ஞானி மகான்னா உத்தராட்ச கொட்டை எல்லாம் போட்டு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ சாதாரண பேசிகிட்டு இருக்காங்க, அவ்வளோ வித்தியாசங்க. எல்லாம் ஒன்று தான், ஒரே ஃபார்மெட்டு தான். இறைவன் சிலையை பார்க்கும்போது உணர்ச்சி பெருக்கெடுத்து அழுகை வருகிறது, அதற்கு என்ன நிலைப்பாடு? அதாங்க, அதுக்காக தான் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் பார்த்து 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 அழுது தீர்த்துருங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் பார்க்கும்போது அழுகாமல் இருந்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் போயிட்டீங்கன்னு அர்த்தம். சரணாகதி பற்றிய விளக்கம். சரணாகதின்னா என்னென்னா, இந்த உலகத்தில் நான் அப்படிங்கிற ஒரு தன்மை இல்லை, எல்லாம் இறைவன் தான்ங்கிற புரிதல் தான் சரணாகதிங்க. அதாவது செல்ஃபோன் ஒன்று புதுசாக வாங்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், ஃபோன் பண்ணி ஏய் மச்சான் இன்றைக்கி ஐஃபோன் 50,000 வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஈகோ வருது. அதுக்கு பொதுவாக இன்றைக்கி இறைவன் வந்து எனக்கு வந்து வாங்குகிற அளவுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னா சரணாகதி, அவ்வளோதாங்க. நம்ம செய்கிற எல்லா செயலும் இறைவன் தான் அப்படின்னு சொல்லி டோட்டலாக கலந்து அது எது நடந்தாலும் நம்ம அந்த சரண்டரில் இருக்கணும். அதான் சரணாகதி. நான்கிற தன்மை இல்லைன்னா சரணாகதிங்க, அவ்வளோதாங்க. எப்போ வந்து நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே சரணாகதி கிடையாது. இப்போ யாராவது வந்து என்கிட்ட வந்து என்னோடய வீடியோ பார்த்து குணமானங்க ரொம்ப நன்றின்னு சொன்னால் நான் உடனே நம்மளால தான் குணமாயிட்டாங்கன்னு பெருமைப்படாமல் இறைவா இந்த நேரத்தில் என்னால் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கேன் இறைவா, அவ்வளோதான் சரணாகதி. ஒருத்தர் உங்கள் வீடியோஸை பார்த்து அவர் ஃபாலோவே பண்ணலிங்க அப்படின்னு நான் வருத்தப்பட மாட்டேன். பரவாயில்ல, அவரோட பிரார்த்தம் அவ்வளோதான் சொல்லி எது நடந்தாலும் நான் இல்லை, எல்லாமே இந்த இறைவன் தான் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் அதற்கு பேர் சரணாகதி. எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த கான்செப்ட் புரிஞ்சால் சரணாகதி. ஆனால் எல்லோரும் வாயில் தான் சொல்கிறாங்க, ஆக்ஷனில் கிடையாது. எல்லோரும் பல பேர் பார்த்திங்கன்னா இந்த வாயில் சொல்கிறதுக்கும் உண்மையான புரிதலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அப்போது நம்ம வந்து எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு வாயில் சொல்லும் பொழுது அந்த மாதிரி நம்ம 24 hours வாழ்கிறோமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு வாழ்ந்துட்டா சரணாகதி. கலர் சட்டைகளின் ரசாயனங்கள் இயற்கையை அழிக்கிறது என்றால் அப்போ அது கர்மாவில் சேருமா? நல்ல கேள்விங்க. இல்லை, இது சம்மந்தமாக இப்போ நானே பார்த்தீங்கன்னா கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்கிறேன். ஸோ எனக்கு இன்னும் புரியல. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சொல்லும்போது எனக்கு புரிய ஆரம்பிக்குது. ஸோ இதுக்காக சமாதானம் யோசிச்சு புரிதல் வந்த அடுத்த நிமிஷம் நான் வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸுக்கு நான் மாறிடுவேங்க. ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே காந்தி ஆசிரமத்தில் ஆனமலையில் ரங்கநாதன் ஐயா பலமுறை என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஸோ நல்ல இந்த மாதிரி திரும்ப ஒரு விஷயத்தை பேசும்பொழுது தான் நமக்கு அந்த புரிதல், எனக்கும் அந்த புரிதல் ஏற்படும். இப்போ நீங்கள் இனிஷியேட் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக இதுக்கு எனக்குள்ளே போய் இது ஒரு யோசித்து ஒரு திங்க் பண்ணி இதுக்கான ஒரு முடிவு எடுத்து நானும் மாறி மற்றவங்களையும் மாறுறதுக்கு வழிமுறை சொல்கிறேங்க. உங்கள் மூலியமாக எனக்குள்ள ஒரு விஷயம் புரிதலுக்கு நன்றிங்க.